யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகி டவ் ஜோன்ஸ் முதல்ல பாதாளங்கிற மாதிரி இறங்குச்சு இல்லையா, அது எது வரைக்கும் இறங்குங்கிறது நம்ம VT டூலில் பர்ஃபெக்டாக எக்ஸாக்டாக டு த டாட் அது வரைக்கும் விழுந்துருக்கு. அங்கேருந்து பவுன்ஸ் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் VT மேஜிக். டவ் ஜோன்ஸ்னு இல்லை, நிஃப்டின்னு இல்லை, ஸ்டாக்ஸ்னு இல்லை, கமாடிட்டிஸ் எனிதிங். ஸோ எல்லாத்துலேயும் இந்த VT மேஜிக் திரும்ப திரும்ப நடக்கும். என்ஜாய்.